ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. செம்ம மழையும் கூட. ஸோ லைட்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தொலாவிட்டே போனோம். பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கூட்டமாக இருந்தது ஒரு வண்டி கடையில். என்னன்னு நிறுத்தி பார்க்கும்போது தட்டு வடை செட்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ நாள் உடுமலைப்பேட்டையில் தட்டு வடை ஃபேமஸ் அப்படிங்கிறதே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அதுவும் 15 வருஷமாக இதே இடத்துல கடை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. கார அடை செட் ஒன்று, எக் அடை செட் ஒன்று சாப்பிட்டோம். சிக்கன் அடை செட்டும் இருந்தது. பட் நாங்கள் அது ட்ரை பண்ணல. இந்த அடை செட்டு அப்படியே ஒரே வாயில் போடணுமா, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கடைசியாக மரவள்ளி கிழங்குல அவங்க அரைச்சிருந்த கார சட்னியை ஸ்டஃப் பண்ணி கொடுத்தாங்க. இதுவும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுவும் சாப்பிட்டு கடைக்காரங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்தே கிளம்பிட்டோம்.